ஒரு ஊர்ல ஒரு ஆழமான கிணறு இருந்துச்சு. அதுல ஒரு தவளை குஞ்சு இருந்துச்சு. அந்த தவளை, இந்த கிணறுதான்பா உலகத்திலேயே பெரிய உலகம், இதுக்கு மேல ஒன்னும் கிடையாதுன்னு ரொம்ப கெத்தா ப்ரௌட்லி சுத்திக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் கடல்ல இருந்து ஒரு பெரிய தவளை ஒன்னு தவறி இந்த கிணத்துல வந்து விழுந்துச்சு. கிணத்து தவளை அதை பார்த்து, சும்மா இரு, நீ எல்லாம் எங்கே வந்துட்ட? எங்க கிணறை பார்த்தியா? நீ உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு பரந்த இடத்தை, வாஸ்ட் பிளேஸ் பார்த்திருக்கவே முடியாதுன்னு ரொம்ப கர்வமா ஆரோகன்ட்லி பேசிச்சு. கடல் தவளைக்கு சிரிப்பு வந்துருச்சு. அடப்பாவி, இதுவா உலகம்? நான் வாழுறது கடல் தெரியுமான்னு கேட்டுச்சு. கிணத்து தவளை ரொம்ப சத்தமா சிரிச்சுச்சு. கடலா? அது எவ்வளவு பெருசு இருக்கும்? என் கிணத்துல அரைவாசி ஹாஃப் கூட இருக்காதேன்னு கேட்டு கிண்டல் பண்ணுச்சு. கடல் தவளைக்கு என்ன சொல்றதுனே தெரியல. தம்பி, கிணறு வேற கடல் வேற. என் உலகத்தோட ஆழத்தையும் அகலத்தையும் உன் கிணத்தோட நீ ஒப்பிட்டே பார்க்க முடியாது. கடலுக்கு முடிவே கிடையாதுன்னு பொறுமையா புரிய வைக்க முயற்சி செஞ்சுச்சு. ஆனா கிணத்து தவளைக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. நீ பொய் சொல்ற, என்னை ஏமாத்த பார்க்காத, என் கிணத்தை விட பெரிய உலகம் எங்கும் இல்லைன்னு வீம்பா ஸ்டபன்லி சத்தம் போட்டுச்சு. அந்த கிணத்து தவளை தனக்கு தெரிஞ்ச சின்ன வட்டத்துக்குள்ளேயே இருந்துகிட்டு வெளியில இருந்த பெரிய உண்மையை ஏத்துக்க மறுத்துச்சு. கடல் தவளைக்கு அதன் குறுகிய புத்தி, நேரோ மைண்டட்னஸ் புரிஞ்சு அது பேசாம அங்கிருந்து வெளியே போயிடுச்சு.